வெல்கம் டு அவர் சேனல். நம்ம இன்றைக்கும் ஒரு புது சேலஞ்ச் எடுத்திருக்கோம். என்னென்னா, நம்ம சேலஞ்சுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் யாருக்கெல்லாம் தளபதி அண்ட் தலையை பிடிக்குமோ, அதாவது அஜித்தையும் விஜயை பிடிக்கணுமோ, விஜயை பிடிக்கிறவங்க, தளபதியை பிடிக்கிறவங்க ஒரு லைக் போடுங்க. அதே மாதிரி அஜித் பிடிக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்கலாம் யாருக்கு யார் நிறைய பேர் பிடிக்குதுன்ட்டு. இப்போ நம்ம என்ன சேலஞ்ச் பண்ணுறோன்னா, ஒரு 700 காயின்ஸ்லேயே நம்ம நின்றுடணுன்னா, அதாவது 700 காயின்ஸ் எடுக்கணும். ஒரே சான்ஸில் எடுக்கணுன்ட்டு நான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் ஒரு சான்ஸில் எடுக்க முடியலன்னா அடுத்த ஒரே ஒரு சான்ஸ், அதுவும் 2 சான்ஸில் எடுக்கணும். ஒரு சான்ஸில் அவுட் ஆகிட்டா அடுத்த சான்ஸில் எடுக்கணும். இப்போ நான் ஒரு 700 காயின்ஸ் எடுக்கணும். அதுக்கு மேலே போனாலும் சரி, ஆனால் 700 தாண்டணும். அது ஒரு சேலஞ்ச் எடுத்திருக்கேன். வாங்க போவோம். போலீஸ்காரா போடாடி, ஆனால் உன வந்துடுறீங்கடா. அப்பா மேலே ஏறிடலாம். சூப்பருங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஜெட்டுங்க. நம்மளுக்கு சல்லுன்னு போயிட வேண்டியதுதான். அதே மாதிரி உங்களுக்கு சப்வே சர்ஃப் விளையாடுவீங்கன்னா அதில் உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் எதுன்ட்டு சொல்லுங்கள். முட்டாதே ட்ரெயினே என்னெல்லாம் இடிக்கவே கூடாது, அப்படியே போயிடணும். ஐயோ காயின் விட்டாங்க. அவங்களுக்குலாம் ஜர்க்கு காமிப்போங்க. ஐயோ ஜர்க்கு காமிக்கிறோன்ட்டு நம்ம செத்துடணுங்க. சரி பரவாயில்ல, நாங்கள் மண்டே ப்ளே பண்ணுவோம். இதுதான் நம்ம கடைசி சான்ஸ். இதுலேயும் என்னால் ஜெயிக்க முடியுமா பார்ப்போம். என்னங்க இதுலேயும் மண்டியும் அவங்க ஜெட்டை கொடுத்துட்டாங்க. நான் சாக மாட்டேங்க. சாவுமா. ஆனால் செத்துனடா அவ்வளோதான், காண்டாயிடுவாங்க நான். ஆனால் ஜஸ்ட்டு கேமுங்க இது, விளாட்லாம். இந்த வாட்டி எந்த குறும்பு சேஷ்டியம் பண்ணாமல் போனாங்க. 125 வந்துருக்கு இப்போ நம்ம காயினு. குதிரா மாப்பிள்ள, குதி. அப்பா சமங்க மேக்னெட் வந்துடுச்சுங்க. மேக்னெட்டுக்கு எல்லா காயினும் நம்ம கிட்ட தாங்க வரும். போதாதுக்கு எல்லாம் நிறைய காயின் வச்சுருக்கானுங்க. ஐயோ சரிங்க, நம்ம இந்த வாட்டி ஒரு கீ யூஸ் பண்ணுவோம். இப்போ என்ன 16 இருக்குது, ஒரு கீ யூஸ் பண்ணிட்டேன். ஐயோ போச்சு, எல்லாத்தையும் விட்டாச்சு. நிறைய காயின் போச்சு. ஏங்க இந்த வாட்டி நான் இந்த ஜம்பிங் ஷூவே எடுக்க மாட்டேங்க. சூப்பர் போடுங்க. 200, அதாவது 300 கிட்ட வரப்போகுதுங்க. நம்மளுக்கு வந்துடுச்சுங்க 300. இன்னும் கொஞ்சம் தாங்க, கொஞ்சம் போயிட்டோன்னா போதுங்க. நல்ல வேலை அதை எடுக்கலை. அது எடுத்தாவே செத்துருவேங்க கண்டிப்பாக. ஆனால் இதுலேயும் ஐயோ முட்டிக்கிறாதீங்கடா, முட்டாதீங்கடா, செத்துருவேன்டாடி. எப்படா வாங்க காய்ஸ், போடுங்க. கிட்டத்தட்ட நம்ம 500 கிட்ட வந்துட்டோங்க. இந்த 500 எடுக்காமல் விட மாட்டேன். அதாவது 700 எடுக்கணும். 700 எடுக்காமல் விட மாட்டேன். ஆனால் ஒன்று அந்த ஜம்பிங் ஷூவே வைக்கிறீங்களடா. இங்கே 500 வந்துடுச்சு. வரப்போகுதுங்க. என்ன 2 காயின் அதுதான் 500 எடுத்தாச்சுங்க. இந்த வாட்டி எடுக்கிறோம்.
700 எடுக்கிறோங்க. 700 போடுங்க. ஏங்க 600ங்க. 600 போடுங்க. எனக்கு கொஞ்சம் காயின்ஸ் தாங்க. நம்ம கிட்டத்தட்ட வந்துட்டோங்க. கிட்டத்தட்ட அவ்வளோதாங்க. 700 வரப்போகுதுங்க. 700 எஸ். 701 எடுத்து நம்ம அவுட் ஆகிட்டோம். நம்ம ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்கானுங்க. என்னது 200 காயின்ஸ். தேங்க்யூ. அதர் கிஃப்ட்டு ஸ்கேட்டிங் போர்டு. தேங்க்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப். அதே மாதிரி நான் சொன்னேன், யாருக்கு தலையை பிடிக்குமோ தளபதியை பிடிக்கிறவங்க நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி தலையை பிடிக்கும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. தேங்க்யூ காய்ஸ். பாய். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.